ராஜண்ணா, என் குழந்தை தண்ணிய குடிச்சதுமே செத்து போயிட்டான்னா. தண்ணி குடிக்கலன்னா செத்து போயிடுவேன்ல அக்கா. இந்த தண்ணிய குடிச்சாலும் செத்துருவ பாப்பா. ஊர்க்காரங்க யாரும் தண்ணிய குடிக்காதீங்க. அந்த எசமான் தண்ணியில விஷத்தை கலந்துட்டான். மல்லேஷ் அண்ணா, அந்த எஜமான் துரோகம் பண்ணிட்டான். அக்கா, என் குழந்தை ருத்ரங்கிக்கு வழிகாட்டியா இருக்கணும். எஜமான் மாதிரி அகங்காரமும் திமிரும் இருக்கக்கூடாது. என்னோட குழந்தை இந்த ராட்சச செவருக்குள்ள வளரக்கூடாது. இந்த குழந்தை நல்ல பேரோட வளரணும்னா, 4 பேருக்கு உதவி செய்யணும்னா இந்த மண் வாசனை தெரியணும். இந்த மண்ணாவ உயிரா நினைக்கணும். அப்பதான் இந்த மண்ணோட மதிப்பு தெரியும். மனுஷங்க மதிப்போம் தெரிய வரும். அந்த மாதிரி வளரணும்னா என் குழந்தைய மல்லேஷோட கையில கொடு. அவன் எனக்கு கூட பிறக்காத தம்பி. என் குழந்தை மல்லேஷோட கையில வளரணும். மல்லேஷ கூப்பிடு. டேய் மல்லேஷ், சீக்கிரம் வா மல்லேஷ். வணக்கம் மல்லேஷ், என்ன மன்னிச்சுடுடா. துக்கத்துல இருக்கிற உன்னையே நான் உதவி கேட்கிறேன். என் குழந்தைய நீதான் வளர்க்கணும். இந்த கோட்டைய என் குழந்தை ஆளணும். சேவியா? வாக்கு கொடுக்கறியா? கொடுக்குறம்மா. அக்கா, டேய் மல்லேஷ், டேய் நீ உன் பொண்டாட்டியை சேர்ந்து எனக்கு மோசம் பண்றீங்களாடா? அனுபவிக்காம எப்படி நீ சாகலாம்? ஏய் மல்லேஷ், அடிமை நாயே, வாடா. தேஜமா, டேய் செத்து போன பணத்தை கொண்டு வந்து என் பக்கத்துல படுக்க வைக்கிறியா? என்ன சொல்றீங்க ஏஜமா? என் கை இன்னொருத்தன் கையில இருந்தா அது நான் இல்ல, என்னோட பணம். இதுல எந்த மாற்றமும் இல்ல மாமா. வாழ்வோ சாவோ அதுவும் கூடதான் மாமா. மாமா ரொம்ப பசிக்குது, சாப்பிட்டு வருவா?